சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் போதிய மழை இல்லாததால் கோழிக்கொண்டை பூக்கள் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுப நிகழ்வுகளுக்காக கட்டப்படும் மாலைகளில் கோழிக்கொண்டை பூக்கள் இடம்பெற்றிருக்கும். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதி விவசாயிகள் இந்த மலர்களை விளைவித்து வருகின்றனர். மல்லியக்கரை, கருத்தராஜபாளையம், அரசநத்தம், கந்தசாமி புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் 200 ஏக்கர் வரையில் விவசாயிகள் கோழிக்கொண்டை பூக்களை வளர்க்கின்றனர். நல்ல விலை கிடைக்கும் என நம்பி பயிரிட்ட விவசாயிகளுக்கு கடந்த சில நாட்களாக ஏமாற்றமே மிஞ்சி நின்றது. விளைச்சல் இருந்தபோதும் உரிய விலை கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஆயுத பூஜை விற்பனையை நம்பியுள்ளனர் விவசாயிகள். கோழிக்கொண்டை பூ ஒரு கிலோவே 30 ரூபா 40 ரூபாய்க்கு தான் போனது. ஆயுத பூஜைக்கெல்லாம் ஒரு 100-150 ரூபாய் எதிர்பார்த்தோம். ஆனால் மழை இல்லாத காரணத்தினால பூச்சியெல்லாம் அதிகமாக செடிகளை தாக்குது. வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அதை தாண்டி நாங்கள் இங்கேருந்து மார்க்கெட் பக்கத்தில் இல்லை. நாங்கள் பூ கொண்டு போகணுன்னா சேலம் இல்லை துறையூர் அந்த மாதிரி 50 கிலோமீட்டர் அந்தாண்ட தான் நாங்கள் போய் சேல் பண்ணுறதா இருக்குது. மழை இல்லாதையே ரொம்ப வாடி போய் தண்ணி எவ்வளோ தான் பாய்ஞ்சாலும் அந்த மேலே திருப்பி நீர் பாய்க்கிற மாதிரி வரலைங்க, வாடி போய் தான் இருக்குது. விடாது 2 நாளைக்கு ஒரு தடவை பாய்ச்சிட்டு தான் இருக்கிறோம். சுற்றி வட்ட கிராமங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா நாங்கள் ஒரு 100-200 ஏக்கர் நிலப்பரப்பில் நாங்கள் எல்லாம் அந்த கோழிக்கொண்டை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், பயிர் போட்டிருக்கோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ விநாயகர் சதுர்த்திலாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பூவே ஒரு 30 ரூபா 40 ரூபா இந்த ரேட்டுக்கு தான் போணுச்சு. நாங்கள் பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வெயில் தாக்கம் வெயில் இந்த டைம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பூவெலாம் ரொம்ப வாடுது. இந்த ஆயுத பூஜைக்கெலாம் நாங்கள் ஒரு 120 ரூபா 100 ரூபா பக்கமாக வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கோம். ஆனால் அந்த வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு நாங்கள் போட்டது வருமா என்னன்றது சந்தேகமாக இருக்குது எங்களுக்கு. வாடி நிற்கும் இந்த விவசாயிகள் தங்களுக்கு அரசு தரப்பில் ஏதேனும் உதவி கிடைக்க வேண்டும் என எதிர்பார்த்துள்ளனர். புதிய தலைமுறைக்காக ஆத்தூர் செய்தியாளர் ஆர். ரவி.